மெய்யான தீபம், சத்திய தீபம், நீதியின் தீபம், நித்திய தீபம். மெய்யான தீபம், சத்திய தீபம், நீதியின் தீபம், நித்திய தீபம். தேவனே அந்த தீபம், இயேசுவே அந்த தீபம். தேவனே அந்த தீபம், இயேசுவே அந்த தீபம். வாழ்த்துகிறேன் மனதாரவே, வாழ்த்துகிறேன் மனதாரவே. எந்தன் தலையின் மேல் பிரகாசித்திடும், எந்தன் தலையின் மேல் பிரகாசித்திடும். மெய்யான தீபம், சத்திய தீபம், நீதியின் தீபம், நித்திய தீபம். வேதம் எனது பாதைக்கு தீபம், உபவாசித்து தேவ சித்தம் அறிவே. வேதம் எனது பாதைக்கு தீபம், உபவாசித்து தேவ சித்தம் அறிவேன். காத்திருந்து காத்திருந்து புது பலன் அடைவேன், துதிகளை சொல்லி தடைகளை தாண்டுவேன். காத்திருந்து காத்திருந்து புது பலன் அடைவேன், துதிகளை சொல்லி தடைகளை தாண்டுவேன். தேவனே அந்த தீபம், இயேசுவே அந்த தீபம். தேவனே அந்த தீபம், இயேசுவே அந்த தீபம். வாழ்த்துகிறேன் மனதாரவே, வாழ்த்துகிறேன் மனதாரவே. எந்தன் தலையின் மேல் பிரகாசித்திடும், எந்தன் தலையின் மேல் பிரகாசித்திடும். மெய்யான தீபம், சத்திய தீபம், நீதியின் தீபம், நித்திய தீபம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு ஸ்தோத்திரம். ஆம், என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நிகழ்ச்சிக்கு உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் அன்புடனே வரவேற்கின்றோம். நானும் சோஃபியும் அன்புடனே வரவேற்கின்றோம். ஆமென். ஹல்லேலூயா. ஆம், இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு தருகிற நன்மைகளை, வசனத்திலிருந்து வருகிற வெளிப்பாடுகளை, சத்தியத்தை நாம் புரிந்து கொண்டு அதன்படியாய் நம்முடைய வாழ்க்கையை அமைக்கப் போகின்றோம். நன்மைகளை நிறைவாய் பெறப்போகின்றோம். வசனத்துக்கு நேராக திரும்புவோமா? சங்கீதம் 118:8. மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். சோபி, இது வசனத்தை படிச்ச உடனே இது வேதாமத்திலே ஒரு மையமான ஒரு வசனம் என்றும் சிலர் சொல்லுவாங்க. அப்படி இருக்கிற இந்த வசனத்தை படிச்ச உடனே மனுஷர் மேல நம்பிக்கையை வைக்க கூடாதுன்ற தீர்மானத்தை பலர் தவறா எடுத்துடுறாங்க. மனுஷர் மேல நம்பிக்கையே இருக்கக்கூடாது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும், அது பார்க்கிலும், அப்ப மனுஷனை நம்புவதை பார்க்கிலும், அதாவது இந்த பாருங்க, இது 250 ரூபாய் ஒரு கிலோ, இதுனா பாருங்க 500 ரூபாய், இதை பார்க்கிலும் இது சிறந்தது அப்படின்னு சொல்றது போல, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நல்லது, நலம் என்று சொல்லி அழகா சங்கீதக்காரன் விளக்கி சொல்லுகின்றார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த உலகத்திலே விசுவாசம், நம்பிக்கை, அன்பு இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது என்று வேதம் சொல்லுகிறது. 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம் இதனை. ஆம்,
இம்மூன்றும் நிலைத்திருக்கிறது. ஆனால் இதில் அன்பே பெரியது. பெரியது. ஆண்டவருடைய வாழ்க்கையில கூட நம்ம பார்ப்போமா, அதை பார்க்கலாம் சோஃபி. லூக்கா எழுதின சுவிசேஷத்துல 2வது அதிகாரம் கடைசி வசனம் 52 ஒரு அழகான ஒரு வசனம். இயேசுவானவர் ஞானத்திலும் வளர்த்தியிலும் தேவ கிருபையிலும் மனுஷர் தயவிலும் அதிகமாய் விருத்தி அடைந்தார். அதாவது இயேசுவானவர் தேவனுடைய குமாரனா இருக்கிறதுனால தேவ கிருபையில மட்டும் அவர் விருத்தி அடைஞ்சிட்டு மனுஷர் கண்கள்ல தயவுல விருத்தி அடையாம விடல. அவங்க தயவு நமக்கு என்னத்துக்கு, நம்ம உண்டாக்குன மக்கள் தானேன்னு சொல்லி அவர் விட்டுறல. ஏன்னா அவர் மூலமா தான் எல்லாமே உண்டாயிற்று. அப்படி இருக்கும்போது வேதவசனம் என்ன சொல்லுகிறது? மனுஷர் தயவிலும் அதிகமாய் விருத்தி அடைந்தார். தேவ கிருபையிலும் அதிகமாய் விருத்தி அடைந்தார். மனுஷர் தயவிலும் அதிகமாய் விருத்தி அடைந்தார். அப்ப சோஃபி விசேஷ விதமா மனுஷரை முற்றிலும் நம்பாமல் போகணும்னு சொல்லி இந்த வசனம் நம்ம கற்றுக் கொடுக்கல. மனுஷர் தயவுல நம்ம விருத்தி அடையணும். கொஞ்சமாக அல்ல, அதிகமாய் இயேசுவானவரே விருத்தி அடைந்திருப்பாரானால் தேவகுமாரனுக்கு மனுஷர் கண்களில் தயவு தேவையானது உண்டானால் நமக்கு எத்தனை அதிகம் நிச்சயமா தேவைதான். எஸ்தர் ராஜாத்தியை குறித்து சொல்லப்படும் பொழுது கூட அவளுக்கு காண்கிற எல்லார் கண்களிலும் ஆண்டவர் தயவு கிடைக்க பண்ணினார். அப்ப ஓகே, மனுஷரை நம்புகிறதை குறித்து நாம என்ன தெரிஞ்சுக்கிடணும்னா, மனுஷரையே நம்பி வாழ்ந்து விடக்கூடாது. கர்த்தர் பேரில் பற்றுதலா இருக்க வேண்டும். அதுதான் சால சிறந்தது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இருக்க நம்பிக்கை நிலைத்திருக்கிறது. மனுஷரை நம்பியும் வாழணும். அதாவது இப்ப மனைவியானவள் தன் கணவரை நம்ப வேண்டியதா இருக்கிறது இல்லையா? அதே போல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை சார்ந்து இருக்க வேண்டியதா இருக்கிறது. வேலை பார்க்கிற இடத்துல மேல அதிகாரிகளை நம்ப வேண்டியதா இருக்கிறது. நம்பிக்கையே இல்ல அப்படின்னா வாழ்க்கையில ஒண்ணுமே இல்லை. நம்பிக்கை இல்லைன்னா வீட்டுக்குள்ளே உட்கார்ந்து இருந்து வெளியே புறப்படவே முடியாது, பயத்தோட தான் இருப்பாங்க. ஆனா அது எல்லாவற்றையும் பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருப்பதே நலம். அப்படியானால் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, மனுஷனை நம்புகிறதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று சங்கீதக்காரன் அழகாய் சொல்லுகின்றார். ஒருவேளை இந்த சங்கீதக்காரனுக்கு இது ஒரு நல்ல அனுபவமாக கூட இருந்திருக்கலாம். அவர் வாழ்க்கையிலே முதலாவது எதை கற்றுக்கொண்டிருந்திருப்பார் என்றால், மனுஷரை நம்புகிறதுனால் அற்பமான ஆதாயங்கள் தான் கிடைக்கும். ஆனால் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருந்தால் நன்மைகளின் மேலான நன்மை, உன்னதமான நன்மை கிடைக்கும் என்பதை அவர் அறிந்திருந்திருப்பார் என்று எண்ணுகிறேன். இப்ப அவர் ஒரு ஆட்டு இடையன ஆடு மேய்க்கிறவராக இருக்கிற பொழுது இன்னொரு இடத்துல கூட மனுஷரை நம்புவதை விட்டு விடுங்கள், அவன் நாசியில் சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை பார்க்கலாம் அப்படின்னு எழுதியிருக்கு. வருவார், விட்டு விடுங்கன்னு சொல்றாரு. இப்ப இவர் ஒரு ஆடு மேய்க்கிற ஒரு ஆட்டு இடையனா இருக்கிறாரு. இவர் அங்கனுக்குள்ள ஆடு மேய்க்க போகிற போது வனாந்திரத்திலே ஆடுகளை மேய்க்க போறாரு. அந்த பகுதியில தோட்டம் இருக்குன்னு வச்சுக்கிடுவோம். ஏதோ அந்த பகுதியில இருக்கிற ஒரு தோட்டக்காரரை இவர் நம்புறாருன்னா என்ன அதிகமாக இவர் கிடைச்சிரும்? ஆடுகளுக்கு கொலை வேணா அதிகமான அளவில் கொஞ்சம் கூட கிடைக்கலாம் இல்லையா? அவர் ஒரு 2 ஆட்டுக்குட்டி புதுசாக கொடுத்துட போறாரா என்ன? யாரும் கொடுப்பாங்களா என்ன? யாரும் கொடுக்கல மாட்டாங்க. அப்படி மனுஷர்கள் எதுவுமே தனக்கு மிஞ்சிதான் தான தர்மம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா ஆமா ஆமா, அதனால கொடுக்க மாட்டாங்க. அப்ப முழுவதுமா கர்த்தரை நம்பி இருந்தா ஆண்டவர் எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொண்டு வர்றாருன்னா, ஆடுகளின் பின்னே தெரிந்த இவரை இஸ்ரவேலை மேய்ப்பதற்கு, இஸ்ரவேலை நடத்துவதற்கு ஆண்டவர் கொண்டு வந்தார். ஆமா. அப்போ இன்னொன்னு பாரு, ஆடு மேய்க்கிற இவருக்கு உதவி செய்கிற மனுஷர் இருந்தா கூட கரடின் வந்தா போய் அதை காப்பாத்துறாரு இல்ல, மனுஷர் அந்த நேரத்தில் காப்பாற்ற ஓடி போயிடுவாங்க. தங்கள் உயிரை காப்பாற்றுவதற்காக ஓட்டமாய் ஓடிய போய் விடுவார்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியானால் நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ளுங்க, மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நல்லது என்பதை சங்கீதக்காரன் அனுபவபூர்வமாக கற்றுக்கொண்டிருந்திருக்க வேண்டும். அதனாலே ஆண்டவருடைய சமூகத்திலே அருமையான நன்மைகளை அவர் சுதந்திரித்தார். அதே நேரத்தில் மனுஷர் கண்களிலே தயவையும் நாம் பெற்றுதான் இந்த உலகத்திலே வாழ வேண்டியதா இருக்கிறது. இப்ப கூட தாவீது இதை தெளிவா அனுபவபூர்வமா சொல்லும் போது அவருடைய வாழ்க்கையில எங்கெங்கெல்லாம் மனுஷர் பார்க்கிலும், மனுஷரை நம்புகிறத பார்க்கிலும் கர்த்தர் பேர்லயே பற்றுதலா இருக்க வேண்டியது கொண்டது காரணம்
நிறைய என்னென்ன சூழ்நிலைகள் அவர் காரியங்கள், வந்து என்னென்ன மனுஷர்களால அவர் வந்து கைவிடப்பட்டதை பார்க்கலாம் நம்ம. ஆ, தாவீது வளர்ந்து வரும் பொழுது, சவுல் இடத்துல ஆயுததாரியா இருந்து வளர்ந்து வரும் பொழுது ம், அவரை குறித்து எழுதியிருக்குது. அவர் தம் ஜனங்கள் மத்தியில போக்குவரத்துமா இருந்த பொழுது ஆ, எல்லாருடைய கண்கள்ல அவருக்கு தயவு கிடைத்ததா. தயவு கிடைத்தது. ஆனா ஆனாலும் வளர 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 ஒரு சில எல்லைகள்ல அவர் வந்து மனுஷர்களால ஏமாற்றப்படுகிறார். ம், முதல்ல பார்த்தோம்னா நம்ம நாபால்ங்கிற ஒரு மனுஷன், ம். அவங்களுக்கு அவங்க மந்தைகளுக்கெல்லாம் நன்மைலாம் எப்பயும் செஞ்சுக்கிட்டே நன்மை இருந்தாரு. செய்து ஹெல்ப் பண்ணி, அப்புறம் ஒரு டைம் அவங்க போகும் பொழுது அவங்களுக்கு பசிக்கு ஆகாரம் கேட்டு அனுப்புனதுக்கு வந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லி திட்டி விட்டுட்டு திட்டி விட்டுட்டாங்க. அப்ப அப்போ அவர் வந்து மனுஷரை மனுஷர்கள் நம்புகிறது இவ்வளவுதான் இவ்வளவுதான் அப்படின்னு அவர் கற்றுக்கொண்டாரு. புரிஞ்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்ல, நம்ம பார்ப்போமானா அவருடைய வாழ்க்கை முழுவதிலுமே அவர் இந்த பாடத்தை கற்றுக்கொண்டிருக்கிறார். கற்றுக்கொண்டாரு. அவருடைய சொந்த மகனையே நம்ப முடியல. மகன் அப்சலோமே வந்து தன் தகப்பனை ஏமாற்றி ம், ராஜாவா மாறணும்னு அவரை வனாந்திரத்துக்கு அனுப்பிவிட்டு கொல்லவும் கொல்லவும் போயிட்டார்ல. அப்போ மனுஷர்கள் எவ்வளவு அதிகம் மோசம் போக்குகிறவர்களா இருக்கிறாங்க. படையெடுத்து போயிட்டாரு. என்ன அப்ப தனக்கு நல்ல ஒரு அதிகாரம் தான் கிடைச்சிருக்கு, அங்கேயே உட்கார்ந்து ஆளுகை செய்து மட்டும் செய்யாம திரும்ப அப்பா தகப்பனை கொல்ல போறாரு. இந்த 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 ஒரு அதிகாரத்தை எடுத்துருவாருன்னு ஒரு பயம், அதனால அவரை கொன்று போடுவதற்கும் அவன் துணிந்து போகிறாரு. அப்புறம் தாவீது முன்னொரு காலத்துல அப்சலோம் மூலமா நடந்த காரியம் என்னன்னா, இந்த அப்சலோமை நம்பி அம்னோன் எல்லாரையும் சேர்ந்து தன்னுடைய குமாரர்களை எல்லாம் அனுப்புவார். பண்டிகை கொண்டாட போறோம் அனுப்புங்கன்னு சொன்ன உடனே ராஜா வந்து தன்னுடைய மற்ற குமாரர்களை எல்லாம் அனுப்புறாரு. அப்சலோம் வந்து அம்னோனை கொல்லணும் அப்படின்னு பழி வாங்குற எண்ணத்தோட அதை செய்தது அப்புறம் தான் தெரிய வருது. அப்ப பாரு, அப்ப ரொம்ப வேதனைப்பட்டாரு. இதுக்கு முன்னாடி அம்னோனை பாரு, அம்னோன்ட்ட நம்புறாரு. அம்னோன் என்னன்னா, அவன் சொல்றான் தன் சகோதரிய வந்து அனுப்பி விடுங்க, அவன் பணியாரம் செய்து கொடுத்தா நான் நல்லா ஹெல்த்தி ஆயிடுவேன்னு சொல்லி நடிச்சிட்டு சுயநமா இருக்க மாதிரி கிடக்குறான். அவனையும் நம்பியா சரி அப்ப சகோதரி மாதிரி தானே வருது, வந்து பணியாரம் சுட்டு கொடுத்துட்டு போட்டோம் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா சேவகரெல்லாம் அங்கங்க நின்றுட்டு இருப்பாங்க, அதனால நம்பி அவர் விட்டார். பாரு, இவர் அவரும் துரோகம் பண்ணிட்டாரு. அப்ப மனுஷரை நம்பி ஒரு தடவை படைத்தலைவன் யோவாப் கூட தாவீதுக்கு வலது கையா இருந்து அவனுடைய சத்துருக்கள் எல்லாரையும் யுத்தங்களை நடத்தி சென்று எல்லாவற்றிலும் ஜெயத்தை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருந்த யோவாப் கூட ஒரு முறை தாவீதுக்கு துரோகம் பண்றாரு. அப்னேரை அவர் கொன்றாரு. ஆமா, அது வந்து ஒரு பெரிய ஒரு தவறா தாவீது மேல ஒரு பெரிய ஒரு பழி வருவது போல இருந்து அவர் செய்தார். அவரு என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஏராளமானோரை நம்ப முடியாதபடிக்கு வாழ்க்கையில ஏமாற்றங்களை மனுஷர்களினால ஏமாற்றங்கள் சந்தித்தார். இன்னும் திருமணத்துல பாத்தீங்கன்னா, தனக்கு சவுல் முதல் மகளை கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏமாத்திட்டாரு. அப்ப அழகா ஒரு வசனம் அவருடைய உள்ளத்தில் வருகிறது, மனுஷனை நம்புவதை பார்க்கலாம் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம். கர்த்தர் வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர். கர்த்தர் அண்ட சராசரம் முழுவதையுமாய் அழகாய் சிருஷ்டித்து என்றைக்கும் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். ஆம், கர்த்தர் நம்மை தாயின் கருவிலே அழகாய் சுமந்து காப்பாற்றி தப்புவித்து கற்பத்திலிருந்து வெளிப்பட்ட பொழுதில் இருந்து நம்மை அருமையாய் காத்து வருகிறவராக இருக்கிறார். தாயின் அன்பை பார்க்கிலும் மேலான அன்பு. உங்களுடைய தாய் எவ்வளவு கரிசனையா உங்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அதை விட கரிசனையாய் கர்த்தர் பார்த்துட்டு இருக்கிறார். அதனால அவர் பேர் பற்றுதலா இருங்க. தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்குது அப்படின்னு இயேசு மகாராஜா சொல்றாரு. நம்ம உள்ளங்கைகள்ல அவர் நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். அவர் உண்மை உள்ளவர். ஆமென். மற்றும் அவர் சர்வ வல்லவரும் சர்வ அதிகாரியுமாக இருக்கிறார் தேவன். அதனால அவர் பேர்ல பற்றுதலாய் நாம் இருப்போம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அதனோடு கூட இன்னொரு காரியத்தையும் கூட நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தேவன் பேரில் பற்றுதலாய் இருங்கள். ஆனால் விசுவாசித்து நீங்கள் எடுக்கிற ஸ்டெப்ஸ் வந்து அதற்கு ஒரு சில ஒழுங்குமுறை கூட நீங்கள் கற்றறிந்து கொள்ளலாம். எப்படி என்று சொன்னால், ஒரு காரியத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தாவீதை நேரடியாக கர்த்தர் கோலியாத்திட்ட போய் விடல. ஆண்டவர் கர்த்தர் பேரில் பற்றுதலா இருக்கிற அவர் எதிலே கர்த்தர் தனக்கு உதவி செய்கிறார் என்று முதல்ல கண்டுபிடிச்சாருன்னா, ஒரு ஆட்டை காப்பாத்துறதுல இருந்து
கரடி சிங்கம் கரடி சிங்கம் போராடி ஜெயம் எடுக்கிறார். ஜெயிக்கும் போது கர்த்தர் உதவி செய்கிறார். கர்த்தருடைய ஒத்தாசை இருக்குது. அப்ப என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஒத்தாசை முதல்ல வந்து கரடியும் ஒரு விசை சிங்கமும். அப்ப கரடி ஆமா, சிங்கம் அதிலும் பயங்கரமானது. அப்ப இவைகளிடத்தில் எல்லாம் 1 2 என்று அழகாய் இந்த 2 அனுபவங்களையும் ஜெயத்தை எடுத்து கர்த்தர் பேரில் விசேஷ விதமாய் விசுவாசம் வைத்திருந்த அவர், கர்த்தர் பேரில் நம்பிக்கை வைத்திருந்த அவர், கர்த்தர் ஒத்தாசை செய்கிறதை கண்டுபிடித்த பிறகு அதன் பின்பதாக கோலியாத்தின் இடத்துல ஆண்டவர் கொண்டு போறார். இன்றைக்கு ஒரு சில நேரங்கள்ல சில தேவ பிள்ளைகள் ஃபர்ஸ்ட் கியர், செகண்ட் கியர், தேர்ட் கியர்னு போட்டு கார் ஓட்டுறது மாதிரி இராம நேர தேர்ட் கியர் போட்டுறாங்க. கார்ல தேர்ட் கியர் ஃபர்ஸ்ட் போட்டா என்ன, வண்டி ஸ்டார்ட் ஆகி ஓடாது, அப்படியே படுத்துக்கொள்ளும், அதுக்கு மேல ஒன்று எடுக்காது. அப்ப முதல் கியர் போட்டாதான் ஸ்டார்ட் ஆகி போகும். அப்ப நீங்க கர்த்தரை நம்பி விசுவாசி செயல்படுகிற காரியங்கள்லையும் ஒரு சிறிய அளவில் இருந்து நீங்க பழகி ஸ்டெப் பை ஸ்டெப்பா போங்க. 1 2 3 என்று படிகளில் ஏறுகிறது போல நீங்க ஒவ்வொரு அளவிலும் நீங்க வளர்ந்து வரணும். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரு சிலர் பாத்தீங்கன்னா மிஞ்சி எண்ணக்கூடாது, மிஞ்சி ஏன்றாங்க, எழுதப்பட்டிருக்கிறதுக்கு மிஞ்சி ஒருவனை எண்ண வேண்டாம்னு சொல்லப்பட்டிருக்கு பாத்தியா. ஒரு சிலர் வந்து ஆண்டவர் என்னை நல்லா ஆசீர்வதிச்சிருவாரு, ஒரு லோன் எடுக்கிறேன், 1 கோடி ரூபாய் லோன் எடுக்கிறேன் அப்படின்ட்டு போறாங்க. சிலர் எடுத்துட்டு சிறிய அளவுல பண்றவங்க திடீரென்று பெரிய அளவுல கால் வைக்கும் போது அவங்க அந்த வேண்டாத ஒரு எண்ணத்துல போயிடுறாங்க. 1 கோடி ரூபாய் லோன் வாங்கி இதை செய்யணும்னு சொல்லி போகிற அதே நபர் முதலாவது 1 லட்சம் ரூபாய் கையில் வைத்திருந்து அதை ஹேண்டில் பண்ணவும், அழகா அதுல எல்லாவற்றையும் வரவு செலவெல்லாம் மெயின்டைன் பண்ணி மீதம் எடுக்கத்தக்கதா பழகிய பிறகு ஒருவேளை அவர் ஒரு 10 lakh rupeesக்கான லோன் அப்ளை பண்ணலாமா இருக்கலாம். அப்புறம் அதுல அவர் ஹேண்டில் பண்ணி 10 lakh rupees லோன் எடுத்த அவர் சம்பாத்தியத்தினால 20 லட்சமா ஈட்டிய பிறகு அந்த லோனெல்லாம் அடைச்சிட்டு இப்ப என் கையில மீதமே 10 லட்சம் இருக்குன்னு சொல்றப்ப அடுத்த லெவலுக்கு ஒருவேளை யோசிக்கலாமா இருக்கலாம். வாழ்க்கையில நீங்க விசுவாசிக்கிறீங்க, பெரிய காரியங்களை விசுவாசிக்கிறீங்க. ஆனா அதே நேரத்துல என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் சரியான அளவில் ட்ரெயின் ஆகி மேலே செல்ல வேண்டும் என்பதும் தேவனுடைய சித்தமாய் இருக்கிறது. அதனாலதான் தாவீதுக்கு கரடி, பின்பு சிங்கம், பின்பு கோலியாத். இப்போ இஸ்ரவேல் மக்களையே வந்து ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீங்க போய் உடனே நீங்க தேசத்தை எல்லாத்தையும் உங்களுக்கு வசப்படுத்த முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாய் எழுதி இருக்காங்க. காட்டு மிருகங்கள் பெருகாத படிக்கும், தேசம் பாழாய் போகாம படிக்கும், உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா நான் ஒப்பு கொடுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமா நான் தரேன் அப்படின்னு சொல்றாரு. போனா உடனே எல்லாத்தையும் வந்து கொடுக்கல ஆண்டவர், கொடுக்கல. அப்ப நீங்க கர்த்தர் பேரில் விசுவாசமாயும் பற்றுதலா இருக்கிறீங்க, எல்லாமே ஒரே நாள்ல ஹேண்ட் ஓவர் பண்ணப்படணும் நீங்க நினைக்காதீங்க. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஒரே நாள்ல பெரிய ஸ்டெப் எடுத்து வைக்கணும்னு திட்டம் போடக்கூடாது. ஏற்ற நேரத்துல ஒன்றன் பின் ஒன்றாக ஆண்டவர் உங்கள் கைகளில் தருவார், ஒப்புவிப்பார். ஒரு நாள் எல்லாம் உங்கள் கைகளில் இருக்க பண்ணுவார். இந்த தாவீதுக்கு பாரு சோஃபி, சமஸ்த இஸ்ரவேலையும் ஒரே நாள்ல கர்த்தர் கொடுத்து அழகு பார்க்கல. யூதா கோத்திரத்தை மட்டும் 7 வருஷமும் சமஸ்த இஸ்ரவேலை 33 வருஷம் ஆளும்படி ஆண்டவர் முதல்ல 7 வருஷம் ஆண்டவர் வந்து வசனத்தை படிக்கலாமே, ஒரு கோத்திரத்திலேயே ட்ரைனிங் கொடுத்திருக்கிறாரு. 1 ராஜாக்கள் 2வது அதிகாரம் 11வது வசனத்துல, தாவீது இஸ்ரவேலை அரசாண்ட நாட்கள் 40 வருஷம், அவன் எப்ரோனில் 7 வருஷமும் எருசலேமில் 33 வருஷமும் அரசாண்டான். அப்ப என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, சமஸ்த இஸ்ரவேலின் மேல அரசாளுவதற்கு கர்த்தர் முதல்ல யூதாவை மட்டும் ஆள வச்சு அழகு பார்த்து அதுல ட்ரெயின் பண்ணி அதன் பின்பதான் கொடுக்கிறார். அப்படியானால் இன்றைக்கு நீங்க ஆண்டவருடைய சமூகத்துல புரிந்து கொள்ளுங்க, நீங்க கால் வைக்கும் பொழுதும் முழுவதையும் அடையணும்னு கால் வச்சு எங்கெங்கோ தோல்வி அடைந்து கொண்டே இருக்கக்கூடாது. நீங்க ஒரு பகுதி 12 கோத்திரத்துல ஒரு கோத்திரத்தை ஆளுவதற்கு ட்ரைனிங் கொடுத்து 12 கோத்திரம் அவருடைய கைக்குள்ள வரும்படி வைக்கிறார். அப்ப ஃபர்ஸ்ட் கியர், செகண்ட் கியர், தேர்ட் கியர் போட்டு போகிறது போல ஆண்டவர் ஒவ்வொன்றா நம்மை பழக்க வைப்பார். கர்த்தர் பேரில் பற்றுதலா இருக்கிறீர்கள், ஆனால் ஒரே நாளில் எல்லாமும் உங்களுடைய கைகளில் ஒப்பு கொடுக்கப்படாது. கொஞ்சம் கொஞ்சமாய்ன்றதான் ஃபார்முலா. நம்ம வேதத்துல படிச்சிருக்கணும்ல, கொஞ்சம் கொஞ்சமாய். ஆம் என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே,
மனுஷரை நம்புகிறதை பார்க்கிறேன். கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்போம். தேவன் ஒரு நாள் உங்களுக்கு என குறிக்கப்பட்ட சகல நன்மைகளை உங்கள் கைகளில் தருவார். நீங்கள் வாழ்ந்து மகிழ்ந்து களி கூறுவீர்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு நிறைவாய் உண்டாயிருக்கும். ஆமென். ஒரு சிறு ஜெபம் செய்து இந்த நிகழ்ச்சியினை நாம் நிறைவு செய்வோமா? நாம் ஜெபம் செய்வோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, மை நன்றியோடு மை துதிக்கிறோம், மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. கர்த்தாவே, இதோ இந்த நாளிலும் கூட நாங்கள் சங்கீதம் 118 8வது வசனத்தை குறித்து நாங்கள் தியானித்தோம். ஆண்டவரே, மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாய் இருப்பதே நலம் என்று எழுதியிருக்கிறது. ஆண்டவரே, இதோ கர்த்தர் பேரிலே நம்பிக்கையா இருக்க, இது இஸ்ரவேலே நீ கர்த்தரை நம்பு என்று எழுதியிருக்கிறது. ஆரோன் குடும்பத்தாரே நீ கர்த்தரை நம்புங்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆண்டவரே, அப்படியே ஒருவேளை கர்த்தருக்கு பயந்து வாழலாம், ஆனால் கர்த்தர் பேரிலே பற்றுதலா இருக்கிற ஒரு சுவாபம் தேவ பிள்ளைகளுக்கு குறைவாக காணப்படலாம். ஆண்டவரே, இந்த நாளில் கூட ஆண்டவர் கர்த்தர் பேரிலே நம்பிக்கை வைக்காமல் ஆண்டவரே தங்களுக்கு அறிமுகமான மனுஷர்கள் பேரிலோ, ஆண்டவரே மேல் அதிகாரிகள் பேரிலோ, அல்லது நல்ல ஆண்டவரே நல்ல ஒரு அதிகாரத்தில் இருப்பவர்கள் பேரிலோ நம்பிக்கையா இருந்து அவர்கள் மூலமாக தங்களுக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாம் நடந்துவிடும் என்று எண்ணி இருக்கிற ஆண்டவரே, அப்படிப்பட்ட எண்ணத்தை எல்லாம் உடைய பிள்ளைகள் இன்றைக்கு விட்டு கர்த்தர் பேரிலே நம்பிக்கையா இருப்பார்களாக. பிரபுக்களை நம்புகிறதை பார்க்கிலும் கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். என் அன்புள்ள பரிசுத்த பரலோக பிதாவே, விசேஷ விதமாக இந்த ஜெபத்தை ஆண்டவரே நானும் சோஃபியும் ஏறெடுத்து கொண்டிருக்கிற பொழுது நீர் கேட்டுக்கொண்டிருக்கிறீர். இதோ எங்களோடு சேர்ந்து ஜெபிக்கிற அத்தனை தேவ பிள்ளைகளுக்குள்ளும் இப்பொழுதே கர்த்தர் பேரில் பற்றுதலாயிருப்பதற்கு, கர்த்தர் பேரில் விசுவாசமாய் நம்பிக்கையாயிருப்பதற்கு ஒரு விசேஷ கிருபை இப்பொழுது அழிக்கப்படுவதாக. தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளுவார்களாக. ஹல்லேலூயா. உச்சன் தலை முதல் உள்ளம் கால் மட்டும் தேவனுடைய பிள்ளைகள் பேரிலே தேவனுடைய வல்லமை இப்பொழுது பலமாய் இறங்கி ஆண்டவரே வீணான விதத்திலே மனுஷர் பேரில் நம்பிக்கையாக மட்டும் இருந்து கொண்டு தேவன் பேரில் நம்பிக்கையாய் இராதபடி வாழ்ந்த அந்த நிலையிலிருந்து கை தூக்கி எடுக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இதோ உம்முடைய பரிசுத்த கரமானது ஆண்டவரே ஒவ்வொருவரையும் இந்த நாளில் உருவாக்கட்டும். ஆண்டவரே, கொஞ்சம் கொஞ்சமாய் 1 2 3 என்று பெரிய ஜெயத்தை தாவீதுக்கு ஒரு நாள் கொடுத்தீர். அதே போல ஒரு கோத்திரத்தை ஆளும்படி செய்து பின்பு எல்லா கோத்திரங்களையும் கைகளிலே தந்தீர். ஆண்டவரே, அதை போல உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நாள் பரிபூரண நன்மைகளை நீர் கட்டளையிடுவீர் ஐயா. இப்பொழுது கட்டளையிடுகிற நன்மைகளிலே உண்மை உத்தமமாய் இருக்க கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே தாழ்மையோடு ஓட நீர் கிருபை செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கின்றோம். உமது கரமே இறங்கட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதோ ஆண்டவர் எனக்கு சொல்லுகின்றார், இதோ உங்கள் விசுவாசம் பெரிதாக இருக்கிறது என்று மெச்சிக்கொள்ளப்படத்தக்கதான விசுவாசத்தோடு அநேகர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவன் பகிர்ந்து கொடுத்திருக்கிறதான நன்மைகளும் பெரிதாக இருக்க போகிறது. ஆமென். கர்த்தருடைய வல்லமை பலமாய் இறங்குகிறது. உங்கள் பேரில் கர்த்தருடைய கரம் இப்பொழுது இறங்குகிறது என்று ஆண்டவர் எனக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. இதோ ஆண்டவர் எனக்கு சொல்லுகிறார், சரீரத்திலே சில பலவீனங்கள் வந்த போதும் கர்த்தர் பேரில் இருக்கிற நம்பிக்கை அது மாறாமல் விசுவாசத்தோடு உறுதியாய் நிற்கிற சிலர் இந்த நேரத்தில் ஆண்டவருடைய தொடுதலை, அற்புதமான தொடுதலை இப்பொழுது பெறுகிறார்கள். இப்பொழுது உங்கள் விசுவாசத்தின் நிமித்தம் இந்த பலவீனங்கள் மாறுகின்றன. உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது என்று எழுதியிருக்கிறபடி ஆகிறது. இப்பொழுதே அற்புதம் நடக்கிறது. விசேஷ விதமாக கால் பகுதியிலே ஆபரேஷன் பண்ணப்பட்டு வேதனையோடு கூட இருக்கிற நபர்களை இப்பொழுதே கர்த்தருடைய கரம் தொட்டு ஒரு அற்புதத்தை செய்கிறது. என் ஆண்டவர் எனக்கு சொல்லுகிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. கர்த்தருடைய கரம் பலமாய் இறங்கட்டும். இப்பொழுது தேவனுடைய வல்லமை இறங்கட்டும், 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 இறங்கட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொரு படியாய் நம்பி நம்பி உம்மை சார்ந்திருந்து உம்மை மேலே பற்றுதலாய் இருந்து எல்லா நன்மைகளையும் சுதந்தரிக்க கிருபையை கட்டளையிடுங்க ஆண்டவரே. தொடர்ந்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நன்றி சொல்லி இந்த ஜெபத்தை நானும் சோஃபியும் ஏறெடுக்கின்றோம் பிதாவே. ஆமென். ஆமென். ஆம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகள், கர்த்தருடைய கிருபை
உங்களை நிறைவாய் நிறைத்திருக்கிறது. ஆம், இன்று முதல் நீங்கள் போகிற பாதை சகல நன்மைகளையும் சுதந்தரிக்கிற ஒரு பாதை. ஆனால் கர்த்தர் உங்கள் கைகளில் இப்பொழுது ஒப்பு கொடுத்திருக்கிறது ஏதோ அதில் உண்மையா இருங்க. கர்த்தர் எல்லா நன்மைகளையும் தருவார். God bless you. இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதத்தின் நாளா இருப்பதாக. ஆமென். God bless you. God bless you.